Hi guys, welcome to Atti. ஸோ இன்றைக்கி டே செம்மையாக ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா வந்து எனக்கு பிடிச்ச இடத்துல நான் போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு சொல்ல, ஏன்னா வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் போகணுன்னு இல்லை பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. பட் அதே மாதிரி இடத்துக்கு போகிறேன். சென்னையில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. அண்ட் வந்து அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஒரு வேளை போராடி வந்த இடம் தான் ஆர்சி அரேனா. எல்லாருக்குமே சின்ன வயசில் செம்ம ஆசை இருக்கும் கார் ஓட்டணும், ரிமோட் கண்ட்ரோல் கார்னு. ஆனால் நம்ம வந்திருக்க அந்தமாரி இடம் இல்லை. ஸோ இந்த இடம் டோட்டலாக டிஃப்ரெண்ட் வைப்பில் இருக்கும். ஏன்னா வந்து சின்ன வயசில் எல்லாருக்குமே வந்து ஒரு இடத்துல ஒரு செட்டப் பண்ணி கார் ஓட்டணும், ரேஸ் பண்ணணும், அதெல்லாம் ஆசையாக இருக்கும். அந்தமாரி இருக்கிற இடம் தான் இங்கே இருக்குது ஆர்சி அரேனான்னு. சொல்லப்போனால் ஈவினிங் டைமில் செம்ம பீக்காக இருக்கும். அப்போலாம் வந்து எதுவும் பண்ண முடியாது. அது ஃப்ரீயாக இருக்கும்போது மத்தியானம் வந்த ஸ்டார்டிங் டைம் ஒரு 1 o'clock நினைக்கிறேன். கிளம்பி வந்துட்ட உடனே, ஏன்னா இப்போ ஓப்பன் ஆச்சுன்னா இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். வந்து ஜாலியாக நம்ம பாட்டுக்கு ஓட்டி விளையாடலாம். நான் பேச விரும்பல, நான் ரேஸ் ஓட போகிறேன். கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹலோ ப்ரோ, சொல்லுங்கள் ப்ரோ. ப்ரோ உங்களுக்கு எப்படி ப்ரோ இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு ஆக்சுவலாக? அது இது பீங் இன் திஸ் இண்டஸ்ட்ரி ஃபார் 2010. 2010 நான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ட்ராக் நான் தான் வச்சுருந்தேன். ஆஃப் ரோட் ட்ராக் மாயாஜார் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், அப்போ அந்த அளவுக்கு எக்ஸ்போஜர் கிடையாதுங்க ஆர்சி காருக்கு. ஏன்னா இப்போ என் கையில் இருக்க மொபைலில் டெக்ஸ்ட் மட்டும் தான் அனுப்ப முடியும். வாட்ஸ்அப் கிடையாது, ஒன்றும் கிடையாது. 2010. ஸோ அப்போ ஆரம்பிச்சது. அப்போ கொஞ்ச நாள் போச்சு. அதுக்கப்புறம் ஃபுல் டைம் இதுதான் ரேசிங், வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போகிறது, நேஷனல்ஸ் போகிறது, மலேசியா, சிங்கப்பூர் போய் சென்னையில் யாருமே அவ்வளோ இன்னும் சென்னையில் இருந்துச்சு ட்ராக்கு. நிறைய பேருக்கு அப்போ தெரியாது. பேசிக்காக மாடிஃபையும் பண்ணணும்னு சொல்கிறீங்க. மாடிஃபையும் பண்ணுவோம், ரேசிங் பண்ணுவோம். மாடிஃபை இந்த சென்ஸ், அதாவது இங்கே ஸ்பேர் கிடைக்கலன்னா மாடிஃபை பண்ணிக்கலாம். ஸ்பேர்ஸ் கிடைக்கிறதுக்கு ஸ்பேர்ஸ் கிடச்சி வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஸ்பேர்ஸ் கிடைக்கும். அந்த பாக்ஸ் ஃபுல்லாக ஸ்பேர்ஸ் தான். ஸோ இது எல்லாமே என்ன உடைச்சாலும் இந்த ஸ்பேர்ஸ் வாங்கலாம். ஹாபிகிற கார்ஸ்னால் இருக்கும். டாய் கார்ஸும் ஹாபிகிற கார்ஸ் வித்தியாசம். நீங்கள் அப்படியே ஸ்கேல் டவுன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது என்னோட ரேசிங் காரு. ஸோ இது வந்து இந்த ட்ராக்கில் 7.5 seconds பண்ணுவோம், 8 seconds நான் பண்ணுவேன். ஸோ இந்த கார்ஸ் ஆர்டிஆர் கார்ஸ், அதாவது ரெடி டு ரன்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த கார் வந்து ஒரு நான் ஓட்டினா ஒரு 12 seconds பண்ண முடியும். நீங்கள் ஓட்டினா ஒரு 25-30 seconds ஆகும் ஒரு லாப் பண்ணுறது. அப்போ வந்து இப்போ ரியல் காரை அப்படி மினியேச்சராக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி நம்ம ஓட்டுறது. ஆனால் இது எல்லாமே நான் எதுவும் மாடிஃபை பண்ணுறது எல்லாமே ஜாப்பனீஸ் மேக் மாடல்ஸ். ஸோ இந்த பர்டிகுலர் மாடல்ஸை வாங்கி அதில் நாங்கள் ஃபுல்லாக இப்போ இதில் நிறைய மாட் பண்ணால் தான் இந்த காரை அவ்வளோ ஸ்பீட் போகும். வந்து நீங்கள் ரியல் காரை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி டியூனும் மாதிரி பண்ணுவீங்களே, அது மினியேச்சர் இத்தூணில் பண்ணி நீங்கள் ஓட்டுற மாதிரினா எப்படி இருக்கும் உங்களுக்கு? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார் வாங்கி அசம்பிள் பண்ணி செட் பண்ணி உள்ள ஒன்று டியூன் பண்ணி. ப்ரோ ரெடியா ப்ரோ? என் கார் ரெடி ஆயிடுச்சா? ஸ்லோவாக இந்த ஸ்லோவில் போனீங்கன்னா அதை பாருங்கள். என்னோடய இன்புட் பாருங்கள், நான் எவ்வளோ கொடுக்குறேன்னு என் கை மட்டும் பாருங்கள். அந்த ஃபாஸ்ட் வருமா ப்ரோ? அது வராது. ஏன்னா அதை டியூன் பண்ணணும். மோட்டர்லாம் பவர்ஃபுல் மோட்டர். இப்போ அதோட ஃபுல் ஸ்பீடில் போவோம். இந்த ஸ்பீடை நீங்கள் ஃபஸ்ட்டு ஓட்ட கற்றுக்கணும். இதுக்கு முன்னாடி இந்த ஸ்பீடை ஓட்ட கற்றுக்கிட்டா தான் இந்த ஸ்பீடை ஓட்ட முடியும். இந்த ஸ்பீடை ஓட்ட கற்றுக்கிட்டா தான் அந்த ஸ்பீடை வரும். அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் தான் கற்றுக்க முடியாது எல்லாமே. என் கையில் வந்துச்சு. இப்போ எப்படி ஓட்ட மட்டும் மெல்ல மெல்ல என்ன செவருக்கு வலிக்கும். இப்போ நான் ஸ்லோவாக ஓட்டேன். இப்போ என்ன ஃபாஸ்ட்டாக ஓட்டுறது? ஆக்சுவலாக வேகமாக ஓட்டினா அந்த கட்டெல்லாம் ரியல் காரை ஓட்ட எப்படி இருக்கும். அந்த கட்டில் அழகாக திருப்ப மாரிக்கு அழகாக ஜாலியாக இருக்குது. எவ்வளோ கட்டடிக்கிற மாதிரி பாருங்கள். இந்த கட்டில் இது வர இனிமேல் ஃபஸ்ட் லேப் இந்த லேப்
இதுதான் உங்கள் கட்டா? பேசிட்டே இருந்து ஓட்டுறானுங்க, கான்சன்ட்ரேஷன் வர மாட்டேங்குது. நான் பேசுகிறப்போ ஒரு லேப் போட்டுறேன், மட்டும் பாருங்க, லேப் போட்டு பாருங்க விட்றாங்க. சொல்லு. சரி போ. கண்டிப்பாக சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் செம்ம ஸ்பாட் இது. நான் சொல்லப்போனால் இப்போ டைம் என்ன 5:30, நான் 1 மணிக்கு வந்தேன். 5:30 தண்ணியாக ஒரு ஆளை இவ்வளோ இருக்கேன்னா பார்த்துக்கோங்க நான் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருப்பேன். வீடியோ நேரம் காட்டியிருக்க மாட்டேன். நான் வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ண கேம்லனால, கேம் சொல்லுவேன் ஸ்போர்ட்ஸ்லனால எடுத்துருக்க மாட்டேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸும் வந்து ஃபன்னாக போகும். ஏன்னா நான் 1 o'clock வந்து 5 o'clock இன்னும் ஆட்டிருக்கேன். இவன் முடிக்க போகிறான், அவ்வளோதான். இதுக்கு முடிக்க மீன்ஸில் துரத்தி அனுப்பிச்சிடுவாங்க. நீ இருந்தது போதுண்டா, நீ கிளம்புனா துரத்தி அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா கண்டிப்பாக செம்ம ஸ்பாட் இது. வீக் டேஸ் வந்து வீக்கெண்டும் சரி, ஆனால் பிஃபோராக கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க, ரிசர்வ் பண்ணிக்கோங்க. அப்போ தானே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நான் வரும்போது கூட்டம் இருந்துச்சு. நீங்கள் வர டைம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் பார்த்தரோன்னு போயிட்டு வரேன். எனக்கு நான் வந்து இப்போ என் கேமரா சொல்லுவேன், ஃப்ரெண்டு தான் வரும். நிறைய கூட வந்து நான் போட்டி போட போகிறேன். கேமரா செட் பண்ணிட்டு எனக்கு ஒன்று போட்டியாக போயிருப்போம். எனக்கும் வந்து ரேஸ் 1 vs 1. ரெடியா பாய்? 3 laps. இன்னும் போய் முன்னாடி இது பின்னாடி வா. சரி, இடிக்க முடியலடா. ஒன் லேப் ஃபினிஷ். நானே 1 லேப் முடிச்சிட்டான். நான் 2 லேப் பண்ணிக்க போகிறேன். பரவாயில்லையே. அச்சா, உன்னை பார்த்து இடிச்சிட்டேன்டா. ஏன் இடிக்க ஓட்ட மாட்டேன்? 3rd லேப் முடிக்க போகிறேன். ஓகே, பரிசு கொடுங்க. என்ன பரிசு கொடுக்குறது? ஜெயிச்சவங்க பரிசு தரணும். நான் ஏதோ என் வீட்டில் எந்த கார் வச்சு எனக்கு வந்து உங்கள் ஹாட் வீல்ஸ் கலெக்ஷன்ஸில் எந்தாச்சும் கார் கொடுங்கப்பா. சரி, அது ட்ரெஷரண்ட் கார். வரலாம். ட்ரெஷரண்ட்டா? ஆமாம், விட்டுவேன். சூப்பர் ட்ரெஷரண்ட். சூப்பர் ட்ரெஷரண்ட்னா 3000 4000. அதான் வின்னரில் ஜெயிச்சிட்டல. சூப்பர் ட்ரெஷரண்ட்டு உங்களுக்கு கார் வேணும் உங்களுக்கு? எஸ். இந்த லொக்கேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் போகிறேன், எங்கே இருக்குன்னு கரெக்டாக எக்ஸாக்டாக. உங்களுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸும் கேதர் ஆகி என்ஜாய் பண்ணணுன்னா இந்த பிளேஸ் வந்து செம்ம ஸ்பாட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். அண்ட் ப்ளஸ் இது வந்து நான் இந்த விஷயத்தை அப்படியே ஒரு சீரீஸ் மாதிரினா வந்து ஒரு நிறைய இதுலேயே எக்கச்சக்கமாக இருக்குது நான் பார்த்ததுலையே. ஸோ இது இன்னும் நிறைய டீப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். பிகாஸ் வந்து எனக்கு வந்ததுலேருந்து அப்படி போக ஆசை வரும்ல, போக. ஸோ அந்தமாதிரி இன்னொரு லைட்டாக க்ரேஸுமே வந்துச்சு எனக்கு. ஸோ நிறைய இது எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். ஸோ இது சீரியஸாக நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஐ திங்க் உங்களுக்கும் இது பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.